வெல்கம் டு மினி ஃபுட்ஸ் ஜெய்சிங். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே எளிமையான முறையில் ஒரு சூப்பரான ஹல்வா தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹல்வா செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. சின்ன குழந்தைங்க கூட செஞ்சிடலாம், அவ்வளோ ஈஸியாக பண்ணிடலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம மினி ஃபுட்ஸ் ஜெய்சிங் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே இருக்கிற ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போகிற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ ஒரு கப் அளவுக்கு பைனாப்பிள் வந்துட்டு எடுத்துருக்கிறேன். இந்த பைனாப்பிள் வந்துட்டு நல்ல பழுத்ததாக இருக்கணுங்க. அந்த புளிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கணும், நல்ல ஸ்வீட்னஸாக இருக்கணும். இப்போ இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ இதை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அது மேலே இருக்கிற அரைப்படாததெல்லாம் இது போல் வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாங்க. இது போல் ஸ்பூன் வச்சு மெதுவாக இப்படி கலந்து விடும் பொழுது அந்த ஜூஸ் எல்லாம் கீழே வந்துடும், அந்த சக்கெல்லாம் மேலே தங்கிருங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம அந்த பைனாப்பிள் கூட ஏற்கனவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு விஸ்க் வச்சு கட்டிகள் இல்லாத அளவுக்கு இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா கரைச்சி எடுத்துக்கிறணும். அந்த பைனாப்பிளையும் நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்ததுனால, இந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் நல்லா கரைச்சி எடுத்ததுனால இந்த அல்வா வந்துட்டு ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இப்போ அது தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிடுவோம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா கொதிக்க விடணும். ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சுகர்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை வந்துட்டு இதில் கொஞ்சமாக ஊற்றிடலாங்க. இதே போல் மெதுவாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கைவிடாமல் கலந்து கொடுங்க. ஒரு 5 நிமிஷம் இதே போல் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த அல்வா வந்துட்டு கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்குங்க. அது வரைக்கும் அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கைவிடாமல் கலந்துட்டுருக்கணுங்க. அப்போ தான் நல்லா கட்டிப்படாமல் அல்வா வந்துட்டு ரொம்பவே சாஃப்டாக வரும். இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த அல்வா செய்கிறதுக்கு மொத்தமாக 1/4 கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். அந்த 1/4 கப் நெய்யை நம்ம 3 பகுதி 4 பகுதியாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறணுங்க. இப்போ நம்ம நெய் சேர்த்ததுக்கப்புறம் இது போல் கலந்து விடும் பொழுது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலேயே இந்த நெய் எல்லாத்தையுமே இந்த அல்வா உறிஞ்சிரும். பாருங்கள், இதே போல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டே இருக்கும் பொழுது இந்த நெய் வந்துட்டு நல்லா அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யை திருப்ப இதில் கொஞ்சமாக ஊற்றிக்கிறணுங்க. திருப்பையும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் கலந்து விடுங்க. இந்த நெய்யும் வந்துட்டு அல்வா வந்துட்டு உறிஞ்சிருங்க. அது வரைக்கும் இது போல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக 1/4 கப் அளவுக்கு நெய் தேவைப்படுங்க. அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து இது போல் அந்த அல்வா வந்துட்டு நல்லா அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா சேர்த்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், அல்வா கொஞ்சம் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக இதில் நட்ஸ் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் தேவைன்னா சேர்த்துங்க, இல்லாட்டினா விட்டுறலாம். அல்வா வந்துட்டு வெறுமனை சாப்பிட்றதுக்கே நல்லா வந்துட்டு சாஃப்டாக இருக்கும். நட்ஸ் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா கலந்து விடணுங்க. பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போது ஒரு நெய் தடவி வச்சுருக்கிற ஒரு பிளேட்டுக்கு இந்த அல்வாவை நம்ம மாற்றிடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக கண்ணாடி போல் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இது ஒரு 2 மணி நேரம் ஆற வச்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆறினதுக்கு அப்புறமா நமக்கு வேணுங்கிற அளவுகளில் இதை நல்லா கட் பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். வாயில் வச்சாலே அப்படியே கரைஞ்சி போகும். நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கெல்லாம் இதே போல் செஞ்சு கொடுக்கும் பொழுது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்க்குறதுக்கு ஒரு ஜெல்லி மாதிரியே இருக்குங்க. அதனால் குழந்தைங்கள்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குதுன்னு. இதோட பதம் வந்துட்டு ஜெல்லி மாதிரியே இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் சிம்பிளான ரெசிபீஸ் வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம மினி ஃபுட்ஸ் ஜெய்சிங் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.